Hello guys, வணக்கம். வெல்கம் டு ட்ரெய்னிங் எக்ஸாம் தமிழ் சேனல். மீயலால் முடியாதுல மீயலா விட்டல் முடிக்கின்றது இல்லை guys. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பார்த்தோம் அப்படினா முக்கியமா பார்த்தோம் அப்படினா இந்த வீடியோக்கு ரெலவெண்டா நிறைய வீடியோ நம்ம சேனல்ல ஆல்ரெடி அவேilable இருக்கு. பட் இது கொஞ்சம் அப்டேட்டட் வீடியோ உங்களுக்கு. முக்கியமா நீங்க ரயில்வேல ஏதாவது டெக்னிக்கல் போஸ்டிங் ட்ரை பண்ண போறீங்க அப்படினா ரயில்வேல டெக்னிக்கல் போஸ்டிங் அப்படினா ஜூனியர் இன்ஜினியர் இன்னொரு அசிஸ்டன்ட் லோகோ பைலட். இது ரெண்டு தான் பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு டெக்னிக்கல் போஸ்டிங். இதுல ஜூனியர் இன்ஜினியர் இப்போ 2023 எண்ட்லயோ இல்ல 24லயோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கு. சோ நீங்க சப்போஸ் ட்ரை பண்ண போறீங்க அப்படினா இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி ஃபாலோ பண்ணுவாங்க, செலக்ஷன் பொறுத்தவரையும் என்ன மாதிரியான process இருக்கும், அது மட்டும் இல்லாம எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ப்ளஸ் அந்த டெக்னிக்கல் டாபிக்ல எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க, அது மட்டும் இல்லாம முக்கியமா பார்த்தோம் அப்படினா என்ன மாதிரியான வர்க் கொடுப்பாங்க உங்களுக்கு, அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படினா சாலரில எந்த ரேஞ்சில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ப்ளஸ் ப்ரமோஷன்லாம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன். இது பார்த்தோம் அப்படினா ரயில்வேல ஏதாவது ஒரு டெக்னிக்கல் போஸ்டிங் ட்ரை பண்ணனும் அப்படினு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஜூனியர் இன்ஜினியர் பத்திய ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்க, அதாவது கொஞ்சம் அப்டேட்டடா டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடண்ட்ஸ் யாராவது ஒரு பிஎஸ்சிஓ பிசிஏஓ இல்ல இன்ஜினியரிங்கோ முக்கியமா டிப்ளமோ படிச்சிட்டு இருக்காங்க அப்படினா கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் ஒரு 90% மேல இருக்க போஸ்டிங்க்கு எலிஜிபிள் அப்படினா உங்களுக்கு டிப்ளமோ ஹோல்டர்ஸ் தான் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறத எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படினா இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் லாஸ்டா எப்ப நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படினு பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு பார்த்தோம் அப்படினா 2019ல நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 14000 வேகன்சி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு அப்புறம் இப்போ வரையும் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணல. இந்த இயர் எண்டிங்கோ இல்ல 2024லயோ இதுக்கான எக்ஸாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படினு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ பேசிக்கா டீடைல் நம்ம பார்த்தலாம். சோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படினா எலிஜிபிலிட்டி. ஏனா இத ஒரு எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ எலிஜிபிள் இருந்தா தான் நீங்க ட்ரை பண்ண போறீங்க, இல்ல ட்ரை கூட பண்ண முடியாது உங்களால. சோ சப்போஸ் எலிஜிபிலிட்டி பாருங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு அப்படினா ஃபுல் வீடியோ கண்டினியூவா பாருங்க, இல்லனா இங்க ஸ்கிப் பண்ணிருங்க. சோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படினா ஜூனியர் இன்ஜினியர். ஜூனியர் இன்ஜினியர்ல ஜூனியர் இன்ஜினியர் இது கீழ ஒரு ஐடி ஆபீசர் அப்படிங்கற போஸ்டிங் வரும். அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படினா டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட், அதாவது டிஎம்எஸ் அப்படிமாங்க அந்த போஸ்டிங் இருக்கு. இது மட்டும் இல்லாம சிஎம்ஏ கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கற போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு. சோ ஜூனியர் இன்ஜினியருக்கு இதுல பார்த்தோம் அப்படினா இந்த ஐடி ஆபீசருக்கும் சரி, கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட்க்கும் சரி, இல்ல டிஎம்எஸ்க்கும் சரி, மூணுக்குமே கொஞ்சம் கம்மியான வேகன்சி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு தான் இருக்கிறதுல அதிக அளவு வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. சோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜூனியர் இன்ஜினியருக்கான எலிஜிபிள் அப்படினு எடுத்துறோம் அப்படினா 3 இயர்ஸ்க்கான இல்ல 4 இயர்ஸ்க்கான இன்ஜினியரிங் ரெலவெண்டான ஃபீல்ட்ல ட்ரை முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறத எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. சோ உங்களுக்கு ரெலவெண்ட் ஃபீல்ட் அப்படினா மோஸ்ட்லி இதுக்குலாம் எல்லா இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் எடுத்தவங்க இல்ல டிப்ளமோ எடுத்தவங்க ட்ரிபிள் மெக்கானிக்கல் டூல் அண்ட் டை எல்லாமே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறத பேசிக் எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ நெக்ஸ்ட் அடுத்து டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட். இந்த போஸ்டிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு 3 இயர்ஸ்க்கான டிப்ளமோ இல்ல டிகிரி இன் இன்ஜினியரிங் எனி டிசிப்ளின் முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படினு சொல்றாங்க. சோ நீங்க இன்ஜினியரிங்ல எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்துருக்கீங்க அப்படினாலும் கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இல்ல டிப்ளமோ 3 இயர்ஸ்க்கான 10th முடிச்சிட்டு 3 இயர்ஸ்க்கான டிப்ளமோவோ இல்ல நீங்க +2 முடிச்சிட்டு கூட 2 இயர்ஸ்க்கான டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படினா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க. சோ நெக்ஸ்ட் ஐடி ஆபீசர். இந்த ஐடி ஆபீசர் பொறுத்தவரையும் எலிஜிபிள் அப்படினு எடுத்துட்டோம் அப்படினா பிஜிடிசிஏ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாம பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அது மட்டும் இல்லாம பிஇ பிடெக்ல பார்த்தோம் அப்படினா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் ஐடி இந்த மாதிரி முடிச்சிருக்கீங்க அப்படினா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கறத பேசிக் எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. சோ அடுத்து சிஎம்ஏ போஸ்டிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படினா உங்களுக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க +55% மேல இருக்கு அப்படினா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ இதான் பேசிக் எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. சோ எலிஜிபிள் வைஸா ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். முக்கியமா டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு அதிகப்படியான வேகன்சி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. நிறைய இந்த பிஎஸ்சில பிசிக்ஸ் எடுத்தவங்க, பிஎஸ்சில கெமிஸ்ட்ரி எடுத்தவங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்கெல்லாம் இந்த ஜூனியர் இன்ஜினியர் இது ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் எஸ்எஸ்சியா இருக்கட்டும் ரயில்வேவா இருக்கட்டும் இந்த வேகன்சியை பார்த்தோம்னா இது இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கானது, இது டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கானது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எக்ஸாம்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் உங்களுக்கு வேகன்சிக்கு எலிஜிபிள் வைஸா எலிஜிபிள் இருக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பட் அகைன் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன், இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு தான் இருக்கிறதுல அதிக வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் டைம் ஒரு 14000 வேகன்சி வந்திருக்கு அப்படின்னா இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு கிட்டத்தட்ட ஒரு 13000க்கு மேல வேகன்சி இருக்கும். இந்த ஜூனியர் இன்ஜினியர் ஐடி ஆஃபீஸர்க்குலாம் ஒரு 150 200 இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதிகளவு வேகன்சி ஜூனியர் இன்ஜினியருக்கு தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் கெமிக்கல் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் இவங்களுக்குலாம் இருக்கும். ரொம்ப கம்மியாக ஐடி ஆஃபீஸருக்கு தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே ரயில்வே பொறுத்தவரையும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை கூட நம்மள சொல்லலாம்.
அதாவது ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வந்து தருவாங்க. ஸோ அந்த மாதிரி 18லேருந்து 33 வயசு வரையும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத ஏஜ் லிமிட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ அடுத்து வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸ் தெரியறதுக்கு முன்னாடி இன்னொன்று வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு எப்போ ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. இப்படி ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் காலேஜ் படிக்கும்போது கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் காலேஜ் முடித்தோடனே இந்த மாதிரியான எக்ஸாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ ப்ரிப்ரேஷனாக கொஞ்சம் ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஏன்னா காம்படிஷன் ரொம்பவே ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையும் ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அப்புறம் வந்து பார்த்தோம் செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஃபைனலாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் உங்களுக்கு. மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையும் மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நம்ம பார்த்தலாம். எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு. இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் டேரெக்டாகவே அவங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 கொஸ்டின் 100 மார்க் கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ டாபிக் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸில் ஒரு 30 கொஸ்டின் 30 மார்க் கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் ரீசனிங் டாப்பிக்கில் ஒரு 25 கொஸ்டின் 25 மார்க் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் டாப்பிக்கில் ஒரு 15 கொஸ்டின் 15 மார்க் கேட்குறாங்க. ஜென்ரல் சயின்ஸ், இந்த ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்தவரையும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு. ஸோ இதில் ஒரு 30 கொஸ்டின் 30 மார்க் கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக 100 கொஸ்டின் 100 மார்க் கேட்குறாங்க உங்களுக்கு. டைமிங் பொறுத்தவரையும் 90 நிமிஷம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் டைம் வந்து தராங்க உங்களுக்கு. நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதை எக்ஸாம் பேட்டர்ன் வைஸாக ஃபாலோ பண்ணுறாங்க. 100 கொஸ்டின் 100 மார்க் 1.5 மணி நேரம் டைம் வந்து தராங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது கம்பல்சரியாக. 1/3 வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து போடுறாங்க. ஸோ நெகட்டிவ் மார்க் ஆஃப் 1/3 ஆஃப் எவ்ரி ராங் ஆன்சர். நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னா எந்த வித நெகட்டிவ் மார்க்கும் இருக்காது. கரெக்டாக எழுதிட்டீங்க அப்படின்னா 1 மார்க் கொடுத்துருவாங்க. சப்போஸ் தப்பு அப்படின்னா 1/3 வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து போகும் உங்களுக்கு. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து ஒரு 40% மேலே வச்சுருக்கணும். அதாவது 100க்கு ஒரு 40 கொஸ்டினுக்கு மேலே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு 1 மார்க் தராங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கல் டாபிக் அதிக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ 100 கொஸ்டின் 100 மார்க் டெக்னிக்கல் டாப்பிக்கில் தான் கேட்டிருக்காங்க. மீதி 50 கொஸ்டின் ஜென்ரலாக இருக்க டாப்பிக்கில் வந்து கேட்டிருக்காங்க உங்களுக்கு. ஸோ 50 கொஸ்டின் பொறுத்தவரையும் ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 15 கொஸ்டின் 15 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி பொறுத்தவரையும் ஒரு 15 கொஸ்டின் 15 மார்க் கேட்டிருக்காங்க. பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் அண்ட் அப்ளிகேஷன் பொறுத்தவரையும் ஒரு 10 கொஸ்டின் 10 மார்க் கேட்டிருக்காங்க. பேசிக்ஸ் ஆஃப் என்விரான்மெண்டல் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் பொறுத்தவரையும் 10 கொஸ்டின் 10 மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக 150 கொஸ்டின் 150 மார்க் கேட்குறாங்க. ஸோ டைமிங் பொறுத்தவரையும் 120 நிமிஷம் டைம் வந்து தராங்க உங்களுக்கு. 120 நிமிஷம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் டைம் வந்து தராங்க. இதுக்கும் நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த டெக்னிக்கல் எபிலிட்டி பொறுத்தவரையும் நீங்கள் என்ன போஸ்டிங் ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எப்படின்னா அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இல்லை சிஎம்ஏ போஸ்டிங் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி 2 கம்பைன் ஆகி வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுற போஸ்டிங் பொறுத்து இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ டோட்டலாக 150 கொஸ்டின் 150 மார்க் கேட்குறாங்க. டைமிங் பொறுத்தவரையும் 1.5 மணி நேரம் டைம் வந்து தராங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சிலபஸ் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஆப்டிவ் டாபிக் பொறுத்தவரையும் நம்பர் சிஸ்டம், போர்ட் மாஸ் ப்ராப்ளம், டெசிமல்ஸ், ஃப்ராக்ஷன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்சிஎம், ஹச்சிஎஃப், ரேசியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், பர்சன்டேஜ், இந்த மாதிரி நார்மலாக வந்து ஒரு ஆப்டிவ் டாப்பிக்கில் என்னென்ன வருமோ எல்லாமே வரும். ஏஜ் கால்குலேஷன்ஸ், கேலண்டர், கிளாக் பேஸில், பைப்ஸு அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ரீசனிங் பொறுத்தவரையும் நார்மலாக கோடிங், டிகோடிங், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன், ரிலேஷன்ஷிப் பேஸில் சிலாஜிசம் வருது உங்களுக்கு. வென் டயக்ராம், டிஐ ப்ராப்ளம்ஸ், கன்க்ளூஷன்ஸ் அண்ட் டிசிஷன் மேக்கிங், அனலிட்டிக்கல் ரீசனிங், கிளாசிஃபிகேஷன், டைரக்ஷன், ஸ்டேட்மெண்ட் அண்ட் ஆர்குமெண்ட் அண்ட் அசம்ஷன் இந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து கேட்குறாங்க. இதுவே ஜென்ரல் அவேர்னஸ் பற்றி ரொம்ப பெரிய அளவில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு 3லேருந்து ஒரு 4 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கணும். ப்ளஸ் ஜியோகிரஃபி ரெலவெண்ட்டாக, கல்ச்சர் ரெலவெண்ட்டாக, பொலிட்டி ரெலவெண்ட்டாக, எக்கனாமி ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க. ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ், வேர்ல்டு எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்மளுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் இந்த டாப்பிக்லாம் காமனாக அதே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஜென்ரல் அவேர்னஸில் சேம் டாபிக் தான் வரும் உங்களுக்கு. ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி அப்படின்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி நீங்கள் எந்த போஸ்டிங் ட்ரை பண்ணாலும் கம்பல்சரி தான் உங்களுக்கு. ஏன்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரிக்கு ஒரு 15 மார்க் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா
12th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ 12th ஸ்டாண்டர்ட் வரை இருக்க ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் பற்றி, பேசிக் கம்ப்யூட்டர் தான், இன்புட் அவுட்புட், எம்எஸ் ஆஃபீஸ், ஸ்டோரேஜ் டிவைசஸ் பற்றி, ஆப்ரேட்டிங் சிஸ்டம், இன்டர்நெட் அண்டு இமெயில், வெப்சைட்ஸ் அண்டு வெப் ப்ரௌசர்ஸ் பற்றி, நெட்வொர்க்கிங் பற்றி, கம்ப்யூட்டர் வைரஸ் பற்றி, இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா என்விரான்மெண்டல் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா பேசிக்ஸ் ஆஃப் என்விரான்மெண்டல் பற்றி, என்விரான்மெண்ட் பொல்யூஷன் பற்றி, பொல்யூஷன் கண்ட்ரோல் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி, டைப்ஸ் ஆஃப் பொல்யூஷன்ஸ் பற்றி, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி, குளோபல் வார்மிங் பற்றி, ஆசிட் ரெயின் பற்றி, ஓசோன் டிப்ளேஷன் பற்றி. ஸோ இந்த மாதிரி டாபிக் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கல் எபிலிட்டி பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மெக்கானிக்கல் அது ரிலவெண்ட்டான இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு. மெட்டீரியல் சயின்ஸ், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல், மெஷினிங், இது மோஸ்ட்லி வந்து இதோட சிலபஸ் எல்லாமே நீங்கள் காலேஜில் படிச்சிருப்பீங்களா அந்த சிலபஸ் ரிலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட சிலபஸ் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ ஐடி ஆஃபீஸர் பொறுத்தவரையும் ஸோ இப்போ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பிசி சாஃப்ட்வேர் பற்றி, கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் பற்றி, சி லாங்குவேஜ், கம்ப்யூட்டரோட ஆர்கனைசேஷன், இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி இந்த மாதிரி. ஸோ என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக, எலக்ட்ரிக்கல் அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக, ட்ரிபிள் அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக, பிரிண்டிங் டெக்னாலஜி அப்படின்னா அது ரிலவெண்ட்டாக. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு சிலபஸை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள், அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சிலபஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 150 கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் 100 கொஸ்டின் டெக்னிக்கல் டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையும் மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் சிவில் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக கன்ஸ்ட்ரக்ஷன், அதை சூப்பர்வைசிங் பண்ணுறது இந்த மாதிரி. ஸோ ப்ராப்பராக இருக்கா, வாட்டர் சப்ளை, ரயில்வேயோட பில்டிங்ஸை வந்து அது ரெலவெண்ட்டான கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எலக்ட்ரிக்கல் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயினில் வந்து நிறைய எலக்ட்ரிக்கல்லாம் இருக்கும். ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் அதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, சேஃப்டி, பவர் சப்ளை இந்த மாதிரிலாம் வந்து செக் பண்ணிக்கிறது, ஏசிலாம் செக் பண்ணுறது, ஏசி ட்ரெயின்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஏசிலாம் செக் பண்ணுறது, அதோட மெயின்டெனன்ஸ் அது ரெலவெண்ட்டான வேலையாக இருக்கும் உங்களுக்கு. இதுவே எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சிக்னலிங், இன்ஸ்டலேஷன்ஸ் அந்த ரெலவெண்ட்டாக, அந்த கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ மெக்கானிக்கல் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா மெஷின்ஸ் ரெலவெண்ட்டாக, இன்ஜின் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரியான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ ஐடி பொறுத்தவரையும் ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட்லாம் ரயில்வேயில் பொறுத்தவரை நிறைய வெப்சைட்ஸ் இருப்பாங்க, அதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் டெய்லி பேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபேக்ஸ் மிஷின், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி நிறைய கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எக்யூப்மெண்ட், டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, சப்போஸ் ஏதாவது இஷ்யூஸ் க்ரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறது இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன போஸ்டிங் போகிறீங்களோ அதை பொறுத்து ஒர்க் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து கெரியர் க்ரோத், ப்ரொமோஷன் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஜூனியர் இன்ஜினியர் ஜாயின் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் சீனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் டிவிஷனல் இன்ஜினியர், சீனியர் டிவிஷனல் இன்ஜினியர் இந்த மாதிரி வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரைனிங் பீரியடில் அரௌண்ட் ஒரு 36,000 கிட்ட கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு 2 வருஷத்தில் ஜாப் பெர்மனன்ட் வந்து ஆக்கிடுவாங்க. அப்போ உங்களோட சேலரி ஒரு 42,000 மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் ஹார்ட் ஒர்க், உங்களோட டெடிகேஷன் பேஸில் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் உள்ள ஒரு ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இந்த மாதிரியான வீடியோலாம் வந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் கொடுத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ கைஸ்.